ஹாய் கத்துக்குட்டீஸ், இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிற டிஷ் பல பேரோட ஃபேவரட். எந்த நான்வெஜ் ஹோட்டல் போனாலும் இதை நமக்கு ட்ரை பண்ணணும்னு தோணிகிட்டே இருக்கும். அதுதான் பெப்பர் சிக்கன். எப்படி இதை ஈஸியாக வீட்டில் செய்கிறதுன்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் இன்றைக்கி நம்ம 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியணும். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா சோம்பு ஒரு மாதிரி கரிஞ்சிரும். அதனால் ஒரு மீடியமான லெவலில் இருக்கப்பே போட்டு சோம்பை நல்லா பொரிய விட்டுருங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1லேருந்து 1.5 கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா பொரியணும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இன்றைக்கி நான் 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகணும், நல்ல கலர் மாறுற அளவுக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி அதில் நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். தக்காளியும் நல்லா வாட போகிற அளவுக்கு, தக்காளி நம்ம ஊற்றுனதே தெரியாத அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா தக்காளியும் வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு 2 பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துட்டு இப்போ இதில் நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். சிக்கனை போட்டுட்டு இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியோடு இதை நம்ம நல்லா கலக்க போகிறோம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இதை நம்ம கலந்துகிட்டே இருக்க போகிறோம். இந்த ஹீட்லேயே சிக்கன் கொஞ்சம் வெந்து சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இதை நான் நல்லா கலந்துட்டு காட்டுறேன். இப்போ இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இருந்துச்சுன்னா சிக்கனில் இருக்க தண்ணி வரும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். கலந்துகிட்டே இருங்க, அடி பிடிச்சிடாமல். நல்லா ஸ்டவ் ஆனில் வச்சு நல்லா கலந்துகிட்டே இருங்க. இந்த அளவு சிக்கன்லேருந்து தண்ணி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2.5 டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்துருக்கேன். அதுக்கு பாதி அளவாச்சு நம்ம சீரகத்தூள் சேர்க்கணும். நான் இன்றைக்கி 1.5 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது 3ஐயும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட போகிறோம். நம்ம பெப்பர் சிக்கனுக்கு வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. 2 பெப்பர், சீரகத்தூள், உப்பு மட்டும் சேர்த்தா போதும் மசால் பொடி ஐட்டமில். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது வரைக்கும் நான் சிக்கனில் தண்ணியே சேர்க்கலை, சிக்கன்லேருந்து வந்த தண்ணியே தான் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ரா 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம சிக்கனை நல்லா வேக வைக்கணும். இன்னும் உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் 1 டம்ளர் 1.5 டம்ளர் கூட போட்டு அதுக்கேற்ற மாதிரி காரம் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் நல்லா ரோஸ்ட் மாதிரி பண்ணுறனால 1/2 டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் மூடி வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கணும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் சீக்கிரம் அடி பிடிக்காது. நீங்கள் இரும்பு சட்டி இல்லை மண் பாத்திரத்தில் செய்கிறீங்கன்னா அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுண்டை வச்சு எடுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் கலக்கலாக இருக்கும். இன்னும் நான் சுண்டை வைக்க போகிறேன், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு இதை நான் இன்னும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை சப்பாத்தி கூடையோ சாதத்துக்கோ தயிர் சாதத்துக்கோ இல்லை நீங்கள் நார்மலாக வெஜ் பிரியாணி போடுறீங்க இல்லை பிரியாணிக்கோ தொட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியில் மேலே கொத்தமல்லி புதினா மட்டும் போட்டிருக்கேன். இதையும் நம்ம கலந்துடலாம். இன்றைக்கி நான் இதை சப்பாத்திக்கு பண்ணேன். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின சஜஷன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம பேஜோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் நீங்கள் என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அனைவரையும் மகிழ்வித்து மகிழ்வோம். கீப் சப்போர்ட்டிங்.